வாங்க இன்றைக்கி எங்கள் பண்ணையை விசிட் பண்ணலாம். எங்கள் பண்ணையில் நாங்கள் வேப்ப மரம் வச்சுருக்கோம். இந்த வேப்ப மரத்துக்கு 6 வருஷம் ஆச்சு. ஏன்னா என் பையன் ஃபஸ்ட் பர்த்டேக்கு தான் இந்த வேப்ப மரம் வச்சோம். இது பார்த்திங்கன்னா தேன்பழ மரம். எங்கள் பசுமாடு எப்பயுமே இந்த தேன்பழ மரத்தடியில் தான் கட்டியிருப்போம். ஏன்னா அந்த தேன்பழ மரம் நல்ல நிழல் தருது. அப்புறம் எங்கள் பசுமாட்டுக்கு தேவையான பில்லெல்லாம் நாங்கள் வந்து தோட்டத்திலேருந்து அறுத்து கொண்டு வந்து போட்டுருவோம். அப்புறம் நாங்கள் செம்மறியாடு வளர்க்குறோம். செம்மறியாடு வந்து காலையில் டைம் எப்பயும் மேய்ச்சலுக்கு கொண்டு போயிடுவோம். மதியானம் பார்த்திங்கன்னா நாங்கள் கடலக்கொடி வந்து காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இதை கொஞ்சம் நேரம் இந்த கடலக்கொடியில் விடுவோம். அப்புறம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த செம்மறியாட்டுக்கு வந்து நாங்கள் சோளம், மக்காச்சோளம், கோதுமை இது எல்லாமே கொடுப்போம். பாருங்க சாப்பிடுது பார்த்திங்களா. இப்போ வந்து நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, சோளம் எங்கள் அம்மா வந்து சோளம் போட்டிருக்காங்க. இந்த செம்மறியாட்டுக்கு பார்த்திங்கன்னா 3 மாதத்துக்கு ஒருக்கா பூச்சி மருந்து வந்து கொடுப்போம். அப்படி கொடுக்கறதுனால எப்படி இருக்கும்னா, ஆடெல்லாம் நல்லா செழிப்பாக புசு புசுன்னு நல்லா வரும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா தொட்டியில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா எங்கள் காங்கேயம் கன்றுக்குட்டி. இது வாங்கி 2 மாதம் தாங்க ஆகுது. வாங்கி 2 மாதத்துல நல்லா வளர்ந்தும் இருக்குங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு நாய்க்குட்டி வச்சுருக்கோம். இந்த நாய்க்குட்டி வந்து ஒரு நாள் மழை பெஞ்சிட்ருக்கிறப்ப அதுவே வந்துருச்சு. சரி பண்ணைக்கு காவலாக இருக்குமே அப்படிங்கிறதுக்கோசரம் நாங்களும் சரி பால் ஊற்றி அதையே இங்கேயே வச்சுக்கிட்டேங்க. அது எங்கேயும் போகிறதில்ல. கம்முன்னு பாலை குடிச்சிட்டு சாப்பாடு சாப்பிட்டு கம்முன்னு படுத்துக்குது. வாங்க இப்போ நம்ம பட்டி பார்க்கலாம். எங்கள் பட்டியில் பார்த்திங்கன்னா நாங்கள் வெள்ளாடும் வச்சுருக்குங்க. வெள்ளாட்டில் பார்த்திங்கன்னா கெடாயும் இருக்குது, குட்டியாடும் இருக்குது. இப்போ வெள்ளாட்டுக்கும் அதே மாதிரி தாங்க. காலையில் மேய்ச்சலுக்கு கொண்டு போயிடுவோம். மதிய டைம்லலாம் பட்டியில் வச்சு வேறு ஏதாவது தீனி கொடுப்போம். இதுக்கும் அதே மாதிரி தான் சோளம், மக்காச்சோளம் எல்லாமே கொடுப்போம். 3 மாதத்துக்கு ஒருக்கா இதுகளுக்கும் பூச்சி மருந்து ஊற்றிடுவோம். ஏன்னா எல்லா ஆட்டுக்குமே ஆடு மாடு எல்லாத்துக்குமே வந்து என்ன பண்ணோம்னா பூச்சி மருந்து கொடுத்தா தான் அது வந்து நல்லா செழிப்பாக வளரும். வெள்ளாடு வந்து மேக்ஸிமம் 4 குட்டி வரைக்கும் போடுங்க. அதனால் வெள்ளாடு வந்து வளர்க்குறதுல நமக்கு ஒரு நல்ல வருமானம் கிடைக்கும். இப்போ நம்ம பட்டியிலேயே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 5 வெள்ளாட்டுக்கு பக்கமாக வச்சுருக்குங்க. இந்த 5 வெள்ளாடுமே எங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு நல்ல வருமானத்தை தான் கொடுக்குது. செம்மறியாடும் சரி வெள்ளாடும் சரி ஒரு நல்ல வருமானம் தாங்க எங்களுக்கு அதிலிருந்து. அப்புறம் எங்கள் பண்ணையில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு புறா இருக்குங்க. அந்த புறாவும் நாய்க்குட்டி மாதிரி தாங்க. அதுவே வந்துச்சு, சரி இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேங்க. இப்போ எங்கள் சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.